ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஸ்வீட் பணியாரம் செய்ய போகிறோம். அதுக்கு தேவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு முட்டை, முதல்ல முட்டையை உடைச்சி பாத்திரத்தில் ஊற்றணும். அந்த முட்டையை எடுத்துகிட்டு முட்டையோட அரை கப் சர்க்கரை சேர்க்கணும். அதை சேர்த்துட்டு அதோட மிக்ஸ் பண்ணணும். இதோட கூட 1/4 கப் ரவை சேர்க்கணும். அதையும் சேர்த்து நல்லா கலக்கணும். இதோட கூட 1/4 டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்க்கணும். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். சால்ட் எதுக்காக வேண்டி சேர்க்குறோன்னா, நம்ம சக்கரோட டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லா எடுத்து கொடுக்கும். ஸோ அதுக்காக சால்ட்டு சேர்க்குறோம். இப்போது அதோட கூட ஒரு அரை கப் மைதா மாவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கட்டி ஆரோவில் கலக்கணும். ஸோ முதல்ல நான் சேர்த்துருக்கேன், நல்லா கட்டி ஆரோவில் சேர்க்கணும். இப்போது கலந்து விட்டு தான் கொஞ்சம் கட்டியாகணும். ஏன்னா பணியாரம் போடும்போது நம்ம கட்டியாக இருக்கணும். ஸோ அதனால் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு 2 முறை 3 முறைன்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். இப்போ இந்த பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ இதோட கூட ஒரு பிஞ்சு ஆப்ப சோடா சேர்த்துக்கணும். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு இப்போது ஆப்ப சோடா எதுக்கு சேர்த்தோம்னா, அது வந்து கொஞ்சம் உப்பி வரும் நல்லா பணியாரம் பார்க்குறதுக்கு. ஸோ அதுக்காக ஆப்ப சோடா சேர்த்துருக்கோம். இப்போ இந்த பதம் இந்த பதம் அளவுக்கு கிளறி வச்சுட்டு வாங்க இப்போது நம்ம பேன் வச்சு எப்படி ஆப்ப போடணும்னு போகிறோம். பணியாரம் நம்ம பேன் வச்சுட்டு ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். காஞ்சிட்டு அந்த இப்போது பதம் சொன்னீங்களா, அந்த பதம் லெவலுக்கு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கரண்டியில் எடுத்து சின்னதாக எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சின்னதாக போடுங்க. இது இந்த மாதிரி போட்டுட்டு சிம்மில் வச்சு தான் வேக வைக்கணுங்க. ஏன்னா இதில் ரவை மிக்ஸ் பண்ணியிருக்கிறதுனால சிம்லேயே வச்சு வேக வைங்க. இந்த பக்கம் ஒரு 2 to 3 மினிட்ஸு, அந்த பக்கம் ஒரு 2 to 3 மினிட்ஸ் லைட்டாக பொன்னிறமாக வந்ததுங்க மெல்லமாக திருப்பி விடுங்க. ஸோ அப்போ உங்களுக்கு பொன்னிறமாக வேக ஆரம்பிக்கும். நீங்கள் ஃபுல் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உங்களுக்கு ரவை இருக்கிறதால சீக்கிரம் தீஞ்சிடும். அந்த ப்ரௌனிஷ் வந்து ஃபுல்லாக பிளாக்காக மாறிடும். இந்த மாதிரி வச்சு கொஞ்சம் வேக வைக்கலாம். 2 பக்கம் திருப்பி ஒரு 5 மினிட்ஸ் வேக வந்துடும். 2 பக்கமும் திருப்பி விட்டோன்னா பாருங்கள் பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் எடுத்துருங்க. நம்ம அந்த நல்லா தெரிஞ்சு பாருங்கள், இப்போ பணியாரத்தோட ஷேப்பு நல்லா பொசுன்னு இருப்பாருங்க, நல்லா உப்பி வந்துருக்கு பாருங்கள். இந்த பக்குவத்தில் எடுத்துருங்க. இது பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. கிறிஸ்பியாகவும் இருக்கும், ஸ்வீட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் கூட இருக்கும். அது நமக்கு நல்லா எண்ணெய் எடுத்துட்டு எடுங்க. நம்ம ரவை சேர்க்கறதுனால கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் கூடுமான எண்ணெய் இருத்து எடுங்க. இப்போ அடுத்த வீடு போட்டிருக்கேன் பாருங்கள். 2வது வீடு வந்துச்சு பாருங்கள். நல்லா பணியாரம் உப்பி வந்திருக்கு பாருங்கள். ஸோ இப்போ எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. ஸோ ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு நீங்கள் அந்த குழந்தைங்களுக்கு பணியாரம் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸ் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா மொறுமொறுப்பாகவும் டேஸ்டியாகவும் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.